தூர்த்து இவனா மீன்கார பையன். இவன் யாருன்னு இங்க இருக்கிற யாருக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா எனக்கு தெரியாதா? இல்ல இந்த பாதருக்கு தெரியாதா? ஏய் ஆப்ரஹாம் மாமா, இந்த அருள் பையன் இந்த ஊருக்கார பையன் இல்லையா உனக்கு? இவன் வேணா இந்த ஊர் பால் குடிச்சு வளராம இருந்திருக்கலாம். ஆனா என் கடை சரக்கு குடிச்சு வளர்ந்தவன். சாராய் வித்து பொழைச்ச நான் சொல்றேன், இவன் இந்த மண்ணோட வாய்ந்தேன். இந்தியா முழுக்க ஒரு கட்டுப்பாடு இருக்கு. மீன்காரம் இல்லாதவன மீன் பிடிக்க விட மாட்டானோட. இது எப்படி ஃபாதர் ஏன் வள தடுக்கலாம்? அந்நிய சாதி பையன். டேய் சிலுவை, யாரும் அந்நிய ஜாதி பையன்? கடலுக்கு அந்த பக்கம் போறலாம் அந்நிய ஜாதி பையனா? அவன் நம்ம ரத்தம்டா, நம்ம இனம். கடல் நம்மளை பிரிச்சு வைக்கடா. ரெண்டு பக்கமும் கரையை தந்து நம்மளை இணைச்சு வச்சிருக்கு. கடல் வழி வந்தா திருப்பி தண்ணிக்குள்ளே போக சொல்றதா? அண்டி வந்தவங்களை திருப்பி அனுப்ப சொல்றது தப்புடா. அவன் நம்ம தம்பி, அவன் நம்மளை நம்பி வந்துட்டான்டா. அவனை கண்டிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு, ஆனா வெறுக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. உங்களுக்கெல்லாம் என் புள்ள கடல்ல கிடைச்ச அகதி பையன். எங்களுக்கு கடல் அம்மா பெத்து தந்த புள்ள. அவங்க அப்பனை ஆத்தானே யாரு பார்த்தா? ஏன் அவங்க மீனவங்கள இருக்கக்கூடாதா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. அவங்க மீனவங்க இல்லன்னு உனக்கு எப்படி தெரியும்? என்னையா சபையில பொம்பளை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? ஏய், யார் சொன்னது பொம்பளை பேசக்கூடாதுன்னு? மாதா கோயில்ல பொம்பளை பேசாம வேற யாரையா பேசுறது? ஏண்டா, இந்த கரையில பிறந்த உனக்கு கடல் சொந்தம்னா அந்த கரையில பிறந்த என் பிள்ளைக்கு கடல் சொந்தமா இருக்க கூடாதா?